Hi friends, welcome back to Balaji's Happy Kitchen. இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி ஒரு டெலிஷியஸான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. அதாவது நாக்பூர் ஸ்டைல் போஹா, தரி போஹாம்பாங்க. அதாவது இந்த போஹாவை நம்ம அவலை ஒரு உப்புமா மாதிரி பண்ணிட்டு அதோட ஒரு சென்னா கிரேவியும் பண்ணுவோம். அந்த சென்னா கிரேவிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். நான் ஒரு கப் பிளாக் சென்னாவை ஒரு 6 to 7 hours ஊற வச்சு குக் பண்ணி வச்சுருக்கிறேன். ப்ரெஷர் குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு குக் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு ஆனியனை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் 3 கார்லிக்கும் ஒரு ஜிஞ்சர் பீஸ் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ், கொஞ்சமாக பெப்பர், ஒரு பீஸ் ஏலக்காய், 2 பீஸ் பட்டை, 2 கிராம்பு எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கோகோனட் பீசஸ் வச்சுருக்கிறேன். அப்புறம் மசாலா பவுடர்லாம் பார்த்துடலாம். 1/2 teaspoon டர்மரிக் பவுடர், 1 teaspoon கொரியாண்டர் பவுடர், 1 teaspoon சில்லி பவுடர், 1/2 teaspoon ரோஸ்டட் ஜீரா பவுடர், 1/2 teaspoon ஆம்ச்சூர் பவுடர், 1 teaspoon கரம் மசாலா, அப்புறம் ஒரு 2 பே லீஃப் எடுத்துருக்கிறேன், டீஸ்பூன் கடுகு, 1 teaspoon ஜீரா எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ், சால்ட் அண்ட் சுகர். அப்புறம் ஃபைனலாக போடுறதுக்காக வேண்டி டொமேட்டோவை நல்லா ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 1 teaspoon ஆயில் போட்டிருக்கிறேன். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் ஃப்ரை ஆனால ஆனியன் சேர்ந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்புறம் இந்த கோகோனட் பீசஸ், தேவையான சால்ட் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக சாஃப்ட் ஆகும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி அது நல்லா கூல் ஆன உடனே கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 2 இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் போடணும். இது கொஞ்சம் ஜாஸ்தி ஆயில் தேவை. இந்த பே லீஃப், இந்த கடுகு அண்ட் ஜீரா, இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காய பவுடர், இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை போட்டுடலாம். இது அந்த ஆயிலோடு சேர்ந்து நல்லா குக் ஆகணும். பச்சை ஸ்மெல் போகணும். நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ டர்மரிக் பவுடர், கொரியாண்டர் பவுடர், சில்லி பவுடர், ஆம்ச்சூர் பவுடர், ஜீரா பவுடர் அண்ட் கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். அதோட ரா ஸ்மெல் போகிறது வரை நல்லா குக் பண்ணணும். கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ். இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற அந்த பிளாக் சென்னாவை ஆட் பண்ணிடலாம். அந்த மசாலாவோட சேர்ந்து அது நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு யூஸ் பண்ண வாட்டரையே இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான சால்ட்டு அண்ட் சுகர் ஆட் பண்ணிடலாம். இன்னும் ஒரு 1 cup வாட்டர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு 2 minutes நல்லா குக் ஆகணும். இப்போ ஃபைனலாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோ பீசஸ் ஆட் பண்ணிடலாம். இது ரொம்ப குக் ஆகணும்னு தேவையில்லை, அந்த க்ரன்ச்சினஸ் வேணும். அதனால் ஒரு 2 minutes குக் ஆகணும். கொரியாண்டர் லீவ்ஸும் போட்டுடலாம். லிட்டை போட்டு ஒரு 2 minutes குக் பண்ணலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ போஹா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ போஹா அது உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் 2 கப் ஒயிட் அவல் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 10 minutes நல்லா ஊற வச்சுருக்கிறேன். சாஃப்டாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 க்ரீன் சில்லியை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கிரவுண்ட்நட், 1 teaspoon ஜீரா, 1 teaspoon மஸ்டர்ட்,
ஒரு 1/2 teaspoon turmeric powder, sugar and salt, coriander leaves, 2 சின்ன உருளைக்கிழங்க பாயில் பண்ணி அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே சின்ன சின்ன பீசஸாகவும் கட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 லெமன் எடுத்துருக்கிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாய் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கிறேன். அதில் எடுத்து வச்சுருக்கிற கடுகையும் ஜீராவையும் ஆட் பண்ணிட்டோம். அப்புறம் கருவேப்பிலை, க்ரீன் சில்லி, அப்புறம் கிரவுண்ட்நட் இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வெங்காயம் இதுவும் நல்லா சாஃப்ட் ஆகணும். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். டர்மரிக் பவுடர், சுகர் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாயில் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோவும் ஆட் பண்ணிடலாம். வேணும்னா குட்டியாக சின்ன சின்ன பீசஸாகவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பீசஸாக போட்டுக்கிறேன். இப்போ அவல் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த வெங்காயம் அந்த இதெல்லாம் சேர்ந்து அவளோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு 1/2 லெமன் புளிஞ்சு அதில் ஆட் பண்ணுறோம். ஃபைனலாக கொரியாண்டர் லீவ்ஸ். நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் போகா எடுத்துட்டு அதுக்கு மேலே அந்த சென்னா கிரேவியை அதில் அப்படியே போட்டு அப்புறம் கொஞ்சமாக ஆனியன், கொரியாண்டர் லீஃப் போட்டு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஆப்டான ரெசிபி. டிஷியஸான நாக்பூர் ஸ்டைல் தரி போகா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.